Hi, வணக்கம். வெல்கம் டு our சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி கடலை மாவு சீலா. இதை நம்ம வெஜ் ஆம்லேட்னு கூட சொல்லலாம். ஸோ இதுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடலை மாவு தேவைப்படும், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி. இப்போ ஒரு வெசல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கடலை மாவு போட்டுட்டு அது கூட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணணும். அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் பச்சை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலா என்னென்ன ஆட் பண்ணுறது பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ எரிப்பு தேவையோ அவ்வளோ நீங்கள் வத்தல் தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். அண்ட் வீட்டில் சிக்கன் மசாலா பவுடர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே உங்களுக்கு டேஸ்ட் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஸோ இப்போ எல்லாமே இப்போ நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வரணும். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் தடவிக்கோங்க. அதில் நம்மளோட மாவை நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நம்ம மாவு நல்லா வெந்துருச்சு. அதை திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோடது கடலை மாவு சீலா ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட நீங்கள் சாப்பிட்லாம். சப்பாத்தியில் ரோல் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஏதாட்டும் குயிக்காக பண்ணணுன்னா இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா கைண்ட்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. ஸ்டே சேஃப், ஸ்டே ஹெல்தி. தேங்க்யூ ஸோ மச்.